So in the last class we discussed about the conics, right? And what is the mathematical definition for conic? We saw, no? P by PM. This FP by PM is equal to E, where E is called what? Eccentricity of the conic, right? E is called eccentricity of the conic. Na adala solirukalam ungalku. If E is equal to 1, then the conic is a parabola. If 0 less than E less than 1, that means E lies between 0 to 1, then the conic is called ellipse. If E is greater than 1, then the conic is called parabola. If E is equal to 0, then the conic is called a circle. If E is equal to square root of 2, then the conic is a parabola. So idellame namma pona class la ellathai paathaachu illaya, right? Ipo next vandu I am going to give you some important definition regarding parabola. So please take down parabola. First section of conic namma paaka porom, that is called parabola. The parabola la totally we have 4 types, right? Type 1, 2, 3 and 4. Now we are going to start only type 1, 2, 3, 4 alla na apra ungalku unna na solite varuven, seriya? Right. Now take down this diagram. So this is x axis. You know what is x axis, y axis, everything, right? How to draw also. Now this is a parabola. இத வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ஓபன் ரைட் வார்டு சொல்லுவோம், பிகாஸ் இட் இஸ் ஓபன் டுவர்ட்ஸ் ரைட். பாருங்க உங்க சைடு வந்து ஓபனா இருக்கும், ரைட் சைடுல உங்களுக்கு புரியுதா? தட் இஸ் வை இட் இஸ் கால்டு ஓபன் டுவர்ட்ஸ் ரைட் அப்படின்னு சொல்லுவோம், ரைட். ஓரமா எழுதிக்கலாமா? ஓபன் ரைட் வார்ட்ஸ். இப்ப இதோட ஈக்குவேஷன் வந்து, இதோட ஸ்டாண்டர்ட் ஈக்குவேஷன் வந்து இட் இஸ் y square is equal to 4ax. So this is the equation of the parabola. Y square is equal to 4ax. சரியா? இதான் டைப் 1. ரைட். இப்போ நெக்ஸ்ட் எழுதிக்கங்க எல்லாரும். Some important definition regarding parabola. Some important definition regarding parabola. So in that, number one, please take down focus, right? Focus abdina enna na eludhikeenga, a fixed point which is used to draw the parabola, is called a focus. A fixed point which is used to draw the parabola is called a focus. Now see here, inge dhaan focus irukku, and this is called a focus. Idoda coordinates vandu it is a, 0. Now please take down coordinates of focus, which is equal to a, 0. Sariya? This is called namma vertex solluvom. 0 nu eludhaadinga, adha v nu pottukenga. V, capital V. Capital V stands for vertex, right? And point number 2 is called directrix. Point number 2 per enna, it is called directrix. Now this is called directrix. Varanjirukka pathingala dd dash, that is called directrix. But directrix vandha namma eppadi define panna porom na, take down the fixed straight line which is used to draw the parabola
the fixed straight line which is used to draw the parabola is called directrix of the fixed straight line which is used to draw the parabola is called directrix of the parabola. If a directrix அப்படின்றது என்ன, it is a line, it is a straight line, right? It is an unlimited line segment அப்படி சொல்லுவோம். அன்லிமிட்டட் லைன் செக்மெண்ட்னா அதுக்கு எண்டே கிடையாது, மேலே அப்படியே போயிட்டே இருக்கும், எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டே இருக்கும், அதே மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டே இருக்கும், புரியுதா? ஸோ இப்போ அந்த லைனுக்கு ஒரு ஈக்குவேஷன் நான் சொல்ல போகிறேன், ப்ளீஸ் டேக் டவுன். ஈக்குவேஷன் ஆஃப் டிடி டேஷ், இந்தமாதிரி டைரக்ட்ரிக்ஸ் நான் வந்து ஹியர் ஆஃப்டர் த்ரூ அவுட் இந்த எக்ஸசைஸில் வந்து ஐ வில் கால் டிடி டேஷ் அப்படின்னு சொல்லுவேன், புரியுதா? டிடி டேஷ் அப்படின்னாவே இட் ரெஃபர்ஸ் டு வாட், டைரக்ட்ரிக்ஸ். நவ் டிடி டேஷ், நவ் சியர் இந்த பாயிண்ட் பேர் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், வர்டெக்ஸ் சொல்லியிருக்கோம். வர்டெக்ஸ்ல இருந்து இந்த ஃபோக்கஸுக்கு ஒரு லைன் நான் ட்ரா பண்ணிக்கிறேன், பர்பெண்டிகுலர் டு எக்ஸ் ஆக்சிஸ், அண்ட் யூ மார்க் திஸ் ஆஸ் எல் அண்டு எல் டேஷ். இது என்னன்னு அப்புறம் சொல்கிறோம் உங்களுக்கு. நவ் சி ஹியர், த கோஆர்டினேட்ஸ் ஆஃப் த வர்டெக்ஸ் இஸ் 0,0. த டிஸ்டன்ஸ் பிட்வீன் த வர்டெக்ஸ் அண்டு ஃபோக்கஸ் இஸ் ஆக்சுவலி ஏ யூனிட், புரியுதா? இது வந்து டேக் இட் அஸ் அ ஃபார்முலா, டிஸ்டன்ஸ் பிட்வீன் வர்டெக்ஸ் அண்டு ஃபோக்கஸ் இஸ் எக்ஸாக்ட்லி ஏ யூனிட், அதாவது வர்டெக்ஸ்லேருந்து ஃபோக்கஸ்க்கு நடுவில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்னா ஏ யூனிட் இருக்கும். அப்புறம் அந்த ஃபோக்கஸ் வந்து எந்த ஆக்சிஸ் மேலே இருக்குது, இட் லைஸ் ஆன் எக்ஸ் ஆக்சிஸ். அப்போ ஒய் கோஆர்டினேட் என்னவா இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம், 0. அதனால தான் நம்ம அந்த கோஆர்டினேட்ஸ் ஆஃப் ஃபோக்கஸ் என்னன்னு சொல்கிறோம், 0,0 சொல்கிறோம், புரியுதா? ரைட். இப்போ அதே மாதிரி தான் இந்த வர்டெக்ஸ் இங்கே பாருங்கள், இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த லைன் என்ன, இது பேர் இது சொல்லுவோம் இல்லையா, டைரக்டெக்ஸ் சொல்லுவோம். இதுக்கு நடுவில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, அதே மாதிரி சேம் ஏ யூனிட், சேம் ஏ யூனிட், புரியுதா? அண்ட் மோரோவர் வி ஹவ் ட்ரான் திஸ் லைன் டுவர்ட்ஸ் லெஃப்ட் ஆஃப் ஆரிஜன், ஆரிஜனுக்கு லெஃப்ட் சைடில் நம்ம வரைஞ்சிருக்கோம். அப்போ இந்த லைன் வந்து இதோட ஈக்குவேஷன் நீங்கள் தான் சொல்லணும் என்ன இருக்கும்னா, அது மட்டும் இல்லை, இது பாருங்கள் இந்த ஸ்ட்ரைட் லைன் எப்படி இருக்குன்னா, இட் இஸ் பேரலல் டு ஒய் ஆக்சிஸ், சி லைன் பேரலல் டு ஒய் ஆக்சிஸ் இஸ் ஆஃப் தி ஃபார்ம் எக்ஸ் இஸ் அ கான்ஸ்டன்ட், எக்ஸ் இஸ் அ கான்ஸ்டன்ட். அப்போ என்ன நீங்கள் சொல்லணும் அப்படின்னா, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏன்னு சொல்லணும். ஸோ திஸ் த ஈக்குவேஷன் ஆஃப் டைரக்ட்ரிக்ஸ், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ. ஏன் மைனஸ் ஏ இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஸ்ட்ரைட் லைன் எப்படி இருக்குது, இட் லைஸ் டுவர்ட்ஸ் லெஃப்ட் ஆஃப் த ஆரிஜன், ஆரிஜனுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறதால நம்ம மைனஸ் ஏன்னு சொல்லுவோம். ஒருவேளை ரைட் சைடில் இருந்தால் என்ன சொல்லுவீங்க, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏன்னு சொல்லுவோம், புரியுதா? ஸோ திஸ் த ஈக்குவேஷன் ஆஃப் டைரக்ட்ரிக்ஸ், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ, ஆர் இந்த மைனஸ் ஏவை நம்ம எப்படி கொண்டு வந்தால் என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம், எக்ஸ் பிளஸ் ஏ இஸ் ஈக்குவல் டு 0 அப்படின்னு நம்ம சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். ஓகே, த நெக்ஸ்ட் டெஃபினேஷன் இஸ் நம்பர் 3. நம்பர் 3 இஸ் கால்டு ஆக்சிஸ், ஆக்சிஸ் ஆஃப் த பேரபோலா. எப்படி இந்த ஆக்சிஸ் நம்ம டிஃபைன் பண்ணுவோம் அப்படின்னா, சியர் இதான் ஆக்சிஸ் ஆக்சுவலாக, இந்த பேரபோலாவை ரெண்டு ஈக்குவல் ஹாஃபாக கட் பண்ணது பார்த்தீங்களா, அதான் ஆக்சிஸ் நம்ம சொல்லுவோம், ரைட்? ப்ளீஸ் டேக் டவுன், ஆக்சிஸ் தான் என்ன நம்ம டெஃபினேஷன் கொடுக்க போகிறேன். இட் இஸ் அ ஸ்ட்ரைட் லைன், இட் இஸ் ஸ்ட்ரைட் லைன், அப்படியே டயக்ராம் பார்த்துட்டு எழுதுங்க. இட் இஸ் அ ஸ்ட்ரைட் லைன் which passes through the focus, it is a straight line passes through the focus and perpendicular to the directrix, it is a straight line which passes through the focus and perpendicular to the directrix. So idha and the line puriyudha ungalku, so this is a straight line which passes through the focus and perpendicular to the டைரக்ட்ரிக்ஸ், அந்த லைனுக்கு பேர் தான் ஆக்சிஸ் ஆஃப் த பேரபோலா நம்ம சொல்லுவோம், ரைட்? நெக்ஸ்ட் ஸ்டெப் எழுதுங்க. இப்போ த ஆக்சிஸ் ஆஃப் த பேரபோலா இஸ், த ஆக்சிஸ் ஆஃப் த பேரபோலா இஸ் ஹியர், ஆக்சிஸ் ஆஃப் த பேரபோலா இஸ் எக்ஸ் ஆக்சிஸ் தானே, பாருங்க நீங்களே பாருங்க, இது என்ன ஆக்சிஸ் சொல்லுவீங்க நீங்க, எக்ஸ் ஆக்சிஸ். ஆர் வாட் இஸ் த ஈக்குவேஷன் ஆஃப் எக்ஸ் ஆக்சிஸ், எக்ஸ் ஆக்சிஸ் எப்படி சொல்லலாம், you can say y is equal to 0. So that is the equation of x axis, equation of x axis na y is equal to 0 nu solrom. Adhe suppose yara ungala ipdi kekkranga vechukko, what is the equation of y axis keta enna solluvinga,
அந்த மாதிரி சொல்றோம். புரியுதா? ரைட். நெக்ஸ்ட் வந்து நம்பர் 4. நம்பர் 4 இஸ் கால்ட் வெர்டெக்ஸ். நம்பர் 4 இஸ் கால்ட் வெர்டெக்ஸ். வெர்டெக்ஸ்னா என்னன்னா, இங்க பாருங்க, இந்த பேரபோலா எந்த பாயிண்ட்ல ஆக்சிஸை கட் பண்ணுதோ, யூ அண்டர்ஸ்டாண்ட், பேரபோலா வந்து எந்த பாயிண்ட்ல ஆக்சிஸை கட் பண்ணுதோ அந்த பாயிண்ட்டுக்கு பேர் தான் வெர்டெக்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ ப்ளீஸ் டேக் டவுன், இட் இஸ் அ பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் ஆஃப் த பேரபோலா. இட் இஸ் அ பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் ஆஃப் த பேரபோலா. இட் இஸ் அ பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் ஆஃப் த பேரபோலா அண்ட் இது ஆக்சிஸ் அண்ட் ஆக்சிஸ். இட் இஸ் அ பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் ஆஃப் த பேரபோலா அண்ட் ஆக்சிஸ் இஸ் கால்டு வெர்டெக்ஸ். இஸ் கால்டு வெர்டெக்ஸ் ஆஃப் த பேரபோலா. அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப் இஸ் வெர்டெக்ஸ் மீன்ஸ் இட் இஸ் அ பாயிண்ட். ஆல்வேஸ் ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம எப்படி ரெப்ரசென்ட் பண்ணுவோம்னா, கோஆர்டினேட் வைஸில் ரெப்ரசென்ட் பண்ணுவோம். ஒரு லைன் அப்படின்னா அதோட ஈக்குவேஷனை பற்றி நம்ம சொல்லணும். பாயிண்ட் அப்படின்னாவே கோஆர்டினேட் வைஸில் நீங்கள் எப்பவுமே சொல்லணும். புரியுதா? நவ் வெர்டெக்ஸ் இஸ் ஆல்சோ அ பாயிண்ட், ரைட்? ஸோ கோஆர்டினேட்ஸ் ஆஃப் த வெர்டெக்ஸ் இஸ் 0,0. இட் இஸ் அட் ஆரிஜன். இட் இஸ் அட் 0,0 மீன்ஸ் இட் இஸ் அட் ஆரிஜன். நெக்ஸ்ட் நம்பர் 5. நம்பர் 5 இஸ் கால்டு லேட்டஸ்ட் நம்பர் 5 இஸ் கால்டு லேட்டஸ்ட் ரெக்டம். லேட்டஸ்ட் ரெக்டம் நான் அப்போ சொன்ன உங்களுக்கு இதை பத்தி அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டு, இதான் லேட்டஸ்ட் ரெக்டம், ரைட்? திஸ் எல் டேஷ் தி லைன் செக்மெண்ட் எல் டேஷ் இஸ் கால்டு லேட்டஸ்ட் ரெக்டம். இப்போ அதை பத்தி நம்ம எப்படி டிஃபைன் பண்ண போறோம் பார்க்க போறோம், ரைட்? ஸோ ப்ளீஸ் டேக் டவுன், இட் இஸ் அ கார்டு. இட் இஸ் அ கார்டு CHORD. இட் இஸ் அ கார்டு. கார்டு அப்படின்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோதான், ரைட்? உங்களுக்கு தெரியும் அது என்னன்னு சொல்லிட்டு, ரைட்? இட் இஸ் அ கார்டு பாசிங் த்ரூ த ஃபோக்கஸ். பாருங்க நீங்களே, இட் இஸ் அ கார்டு பாசிங் த்ரூ எந்த பாயிண்ட்ல பாஸ் பண்ணுது? ஃபோக்கஸ் தானே பாஸ் பண்ணுது. ஸோ ப்ளீஸ் டேக் டவுன், இட் இஸ் அ கார்டு பாசிங் த்ரூ த ஃபோக்கஸ் அண்ட் பர்பண்டிகுலர் டு. இட் இஸ் அ கார்டு பாசிங் த்ரூ த ஃபோக்கஸ் அண்ட் பர்பண்டிகுலர் டு. இது என்னன்னு சொல்லுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். And perpendicular to axis. And perpendicular to axis. Such a line segment is called latest rectum. அப்படி நம்ம சொல்லுவோம், சரியா? இப்போ now, this is a line segment. ஸோ இதுக்கு ரெண்டு இருக்கு, ரெண்டு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து ஈக்குவேஷன் ஆஃப் எல்எல் டேஷ். முன்கூட்டியே சொல்லிட்டேன், டைரக்ட்ரிக்ஸை ஹியர் ஆஃப்டர் ஐ வில் கால் டிடி டேஷ். அண்ட் லேட்டஸ்ட் ரெக்டம்னா எல்எல் டேஷ்னு சொல்லுவோம். இப்போ அந்த எல்எல் டேஷுக்கு ஈக்குவேஷனை பற்றி நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு ஒரு லென்த்தும் நம்ம சொல்லணும். புரியுதா? பிகாஸ் இட் இஸ் அ லைன் செக்மெண்ட், லைன் செக்மெண்ட்டுக்கு லென்த் இருக்கும், ரைட்? நம்ம சப் டிவிஷன் ஏ எழுதிக்கங்க எல்லாரும். ஈக்குவேஷன் ஆஃப் எல்எல் டேஷ். எல்எல் டேஷ் என்னப்பா? லேட்டஸ்ட் ரெக்டம். ஸோ ஈக்குவேஷன் ஆஃப் எல்எல் டேஷ் இஸ் பாயிண்ட் நம்பர் 2. நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கல்ல, வாட் இஸ் ஈக்குவேஷன் ஆஃப் டைரக்ட்ரிக்ஸ் பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ. அது எப்படி சொன்னீங்க? இந்த சைடில் இருக்கிறதால எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி இந்த வெர்டெக்ஸ்க்கு இந்த ஃபோக்கஸ்க்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது? எக்ஸாக்டாக ஏ யூனிட். அது ரைட் சைடில் இருக்கிறதால எப்படி நம்ம சொல்லணும்? அவ்வளோதான், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ. ஆர் யூ கேன் ரைட் திஸ் அஸ் எக்ஸ் மைனஸ் ஏ இஸ் ஈக்குவல் டு 0. த நெக்ஸ்ட் ஒன் இஸ் சப் டிவிஷன் பி. நெக்ஸ்ட் வந்து லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் ஷார்ட் லார் அப்படின்னு சொல்லுவோம், ரைட்? லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம். தட் மீன்ஸ் இதோட லென்த் வந்து இட் இஸ் எக்ஸாக்ட்லி 4A யூனிட்ஸ். லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் இஸ் 4A யூனிட்ஸ். புரிஞ்சுதா? இப்போ நான் ஒன்றா உங்களுக்கு சொல்லிட்டே வந்தேன் பார்த்தீங்களா. பாயிண்ட் நம்பர் 1 என்ன? ஃபோக்கஸ். ஃபோக்கஸோட கோஆர்டினேட்ஸ் என்னப்பா? 0. டெல் மீ வாட் இஸ் பாயிண்ட் நம்பர் 2? டைரக்ட்ரிக்ஸ். டைரக்ட்ரிக்ஸோட ஈக்குவேஷன் என்ன சொல்லலாம்? எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஏ. டெல் மீ வாட் இஸ் பாயிண்ட் நம்பர் 3? ஆக்சிஸ். வாட் இஸ் த ஆக்சிஸ் ஆஃப் த பேரபோலா? ஆர் எக்ஸ் ஆக்சிஸ் கூட சொல்லுங்க. எக்ஸ் ஆக்சிஸ் ஆர் ஒய் இஸ் ஈக்குவல் டு 0. டெல் மீ வாட் இஸ் பாயிண்ட் நம்பர் 4? வெர்டெக்ஸ். வெர்டெக்ஸ்னா என்னது? 0,0. Coordinates of the vertex of the parabola is 0,0.
Moreover, vertex வந்து 0,0 ல இருந்தா தான் நம்ம பாரபோலா வந்து என்ன சொல்லுவோம்னா it is in the standard form அப்படினு சொல்லுவோம். You understand? Suppose vertex வந்து 0,0 ல இல்லாம say some point 1,2 2,1 அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் உங்க ஸ்கூல்ல நீங்க போட்டுருப்பீங்க. அப்படி இருந்துச்சுனா என்ன அர்த்தம்னா vertex வந்து எங்க இருக்குன்னா சப்போஸ் இந்த மாதிரி வெச்சுப்போம். நான் சொன்னாதான் புரியும். Suppose for example let me take the vertex as 1,2. Now tell me where will you plot 1,2? X is equal to 1, y is equal to 2. அப்போ இங்க தான் vertex வரும் இல்லையா? அந்த parabola வந்து type 1 assume பண்ணிக்கங்க. அப்ப இந்த மாதிரி வரும் parabola. இப்படி வரும் actually. Can you see the difference between this parabola and this parabola? அதனால தான் வரைஞ்சு காமிச்சோம். வரைஞ்சு காமிச்சா தான் புரியும் definitely. வாயிலே சொன்னா புரியாது. புரியுதா? இப்போ வந்து இத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படினா this is the standard form of the parabola because the vertex is at 0,0. ஆனா இங்க வந்து vertex வந்து 0,0 ல கிடையாது. எங்க இருக்கு? It is at some point 1,2. அப்ப எங்க இருந்து எங்க மூவ் ஆயிருக்கு பாத்தீங்களா? இங்க இருந்து இந்த இடத்துக்கு மூவ் ஆயிருக்கு. சோ இத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படினா it is not the standard form. It is the general equation of the parabola. இத பத்தி நான் கொஞ்சம் சீக்கிரமே வந்துருவேன் நான் கூடிய சீக்கிரம். புரியுதா? நெக்ஸ்ட் வந்து we are going to discuss about type 2, type 3, type 4 எல்லாத்தையும் நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இத பத்தி நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அந்த டைம்ல உங்களுக்கு டெஃபினட்டா புரியும். டோன்ட் வரி. சரி. We will again quickly recollect all the things. Vertex 0,0 நம்ம பாத்தோம். நெக்ஸ்ட் வந்து பாயிண்ட் நம்பர் 5 வந்து லேட்டஸ்ட் ரெக்டம். லேட்டஸ்ட் ரெக்டமோட ஈக்குவேஷன் என்னப்பா? X is equal to and tell me what is the length of latest rectum? 4a. Right. So next வந்து we will start type 2. Now the next one is type 2. Type 2 means the standard equation is y square is equal to minus 4ax. Y square is equal to minus 4ax. This is the equation on the second table. We will solve it. Bracket will be it is open. Type 1 is open towards right. நமக்கு வந்து right side open ஆகுது. இந்த வாட்டி வந்து open towards left word. எழுதுங்க. Open left word. R open towards left. எப்படி வேணா எழுதலாம். Open left words. இதோட டயகிராம் வந்து இந்த மாதிரி இருக்கும். So this is x axis, this is y axis, and plot the vertex. What is the coordinates of the vertex? 0,0. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நாலு டைப்லயும் வெர்டெக்ஸும் லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரைட்டம் எப்பவுமே சேமா தான் இருக்கும். இப்போ நீங்க வந்து வெர்டெக்ஸ் பாத்தீங்களா எல்லாத்துக்கும் என்ன வந்தது 0,0. டைப் 2, டைப் 3, டைப் 4 எல்லாத்துக்கும் வெர்டெக்ஸ் வந்து 0,0 தான் சொல்லுவேன் நான். அதே மாதிரி நாலு டைப்புக்கும் லென்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரைட்டம் என்ன வரும்னா 4e. லென்த் மாறவே மாறாது எப்பவுமே. ஆல்வேஸ் இட் இஸ் பிக்சட், இட் இஸ் சேம். ரைட். தி பாரபோலா வில் பி லைக் திஸ். ஓபன் டுவர்ட்ஸ் லெஃப்ட் நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு. லாஸ்ட் டைம் வந்து ஃபோக்கஸ் எப்படி இருந்துச்சு? டுவர்ட்ஸ் ரைட் ஹேண்ட் சைடு. Now this time we are going to draw in the left hand side, right? So plot the point F here. The coordinates is, it is minus of a comma 0. Draw a straight line, that is a line segment perpendicular to axis. And draw one more line perpendicular to x axis. இந்த லைனுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? டைரக்ட்ரிக்ஸ். இந்த லைனுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? லேட்டஸ்ட் ரெக்டம். புரியுதா? லேட்டஸ்ட் ரெக்டம். நெக்ஸ்ட் ஃபாஸ்டா சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணுன்னா சப் டிவிஷன் ஏ. கேன் யூ டெல் மீ வாட் இஸ் த வெர்டெக்ஸ் ஆஃப் த பாரபோலா? 0,0. நெக்ஸ்ட் வந்து ஃபோக்கஸ் சொல்லுங்க பார்க்கலாம். மைனஸ் ஏ கமா 0. லாஸ்ட் டைம் வந்து ரைட் சைடு இருந்தது இல்லையா, அதனால ஏ கமா 0 சொன்னோம். திஸ் டைம் இட் இஸ் சிட்டுவேட்டட் டுவர்ட்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைட், லெஃப்ட் ஆஃப் ஆரிஜின் இருக்கிறதால you should write minus a comma 0. சிம்பிளா சொல்றோம் பாருங்களேன். 2,0 னா எங்க பிளாட் பண்ணுவேன்? x is equal to 1 unit, x is equal to 2 unit. ஆரிஜின்ல இருந்து 2 unit தள்ளி போய் நீங்க மார்க் பண்ணுவீங்க இல்லையா? minus 2,0 னா எங்க பிளாட் பண்ணுவீங்க? x is equal to minus 1, minus 2. இது நான் நம்பர்ல சொல்றேன் உனக்கு. ஜெனரலா எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்காங்க? a units இருக்கிறதால டுவர்ட்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடுல இருக்கிறதால நம்ம என்ன எப்படி பிளாட் பண்ணணும்? minus a comma 0 னு சொல்றோம். புரியுதா? நெக்ஸ்ட் நம்பர் 3. மாதிரி கேபிட்டல் ஏன்னு போட்டாவே இட் இஸ் அ ஷார்ட் ஃபார்ம் ஃபார் வாட்? ஆக்சிஸ். எழுதுங்க, நீங்க ஃபுல்லா எழுதுங்க. ஈக்குவேஷன் ஆஃப் ஆக்சிஸ்.
equation of axis. Enna by the axis x axis write down x axis or y is equal to 0. எப்படி வேணா நீங்க எழுதலாம் y is equal to 0 or x axis y is equal to 0 னு எழுதுங்க ரைட் அதான் பெட்டரா இருக்கும் நம்பர் 4 the next one is equation of dd dash என்னப்பா what do you call it dd dash means it is directrix now can you tell me what is the equation of directrix x is equal to a எழுதுங்க எப்படி x is equal to a னு புரியுதா உங்களுக்கு because the line வந்து எங்க இருக்கு ரைட் சைடுல இருக்கு right of the origin that is why we are writing x is equal to a equation of directrix vandu x is equal to a epovume indha maari eldum bodhu after writing the equation of directrix fast ah neenga latest item equation eldirunga kaiyoda ena directrix endha pakkam irukku indha side la irukku x is equal to a latest item endha pakkam irukku indha side irukku opposite ah irukum puriyudha if this is x is equal to a this will be x is equal to அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும் லாஸ்ட் ஒன் வந்து என்ன தெரியுமா லெந்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் வாட் இஸ் தட் 4a யூனிட்ஸ் லெந்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் வந்து 4a யூனிட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட் வாட் இஸ் தி ஃபர்ஸ்ட் ஒன் வெர்டெக்ஸ் வாட் இஸ் தி லாஸ்ட் ஒன் ஹியர் லெந்த் ஆஃப் லேட்டஸ்ட் ரெக்டம் இது ரெண்டுமே வந்து எல்லா டைப்புக்கும் சேமா தான் இருக்கும் யூ அண்டர்ஸ்டாண்ட் vertex of the parabola enna pa 0, 0 length of the latest item enna 4a idu nalla ungalku therinja ella sum poda mudiyum inda r ay vandu enna solluvanga appadina all these things are called inga 1 2 podukenga seriya it is 1 and 2 1 2 3 4 5 6 all these things are called idu ellathiyum nama enna solluvanna don't write components of parabola nu solluva puriyuda parabola oda paagangal appdi solluva vera onnu illa next we are going to see the third type that is type 3 type 3 is x square is equal to 4ay so it is open upwards the diagram will be like this Now this is the vertex, no? Tell me what is the coordinates of the vertex? 0, 0. Always are the same. 0, 0. Now let's see. Now next one, this line is called what? Directrix. The focus one, where is it? It will lie in the y-axis. It lies on y-axis. Type 1, type 2, all the matter, where is it? X-axis. Type 3 and type 4, the focus where is it? Where is focus? Where is it? The axis. அத ஒன்னு புரிஞ்சுக்கோ கரெக்ட்டா தெளிவா புரியுதா ரைட் நோ டவுட் நோ நவ இந்த டிஸ்டன்ஸ் வந்து அதே மாதிரி தான் வெர்டெக்ஸ் டு ஃபோக்கஸ் வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் a யூனிட் புரியுதா நவ திஸ் டைம் தி பாயிண்ட் ஃபோக்கஸ் லைஸ் ஆன் y ஆக்சிஸ் அப்ப x கோஆர்டினேட் என்னவா இருக்கும் 0 சோ வாட் இஸ் தி கோஆர்டினேட் 0, a எல்லாருக்கும் புரியுது இல்ல எப்படினே 0, a ரைட் நெக்ஸ்ட் அப்படியே யூ ரைட் 1 பை 1 நம்பர் 1 வெர்டெக்ஸ் இஸ் 0, 0 and tell me the focus it is 0, a number 3 tell me what is the axis of the parabola y axis y axis or x is equal to 0 correct y axis or you can say x is equal to 0 also next number 4 it is equation of dd dash na marubadi kekkara dd dash na enna pa directrix maradrada next equation of directrix solunga paakala now this is a straight line which is parallel to end axis x axis any line parallel to x axis is of the form y is a constant y is equal to ipa doubt vandha unak enna na y is equal to a eldanuma minus a eldanuma appadina நான் என்ன சொல்றேன்னா நீங்க பாத்து சொல்லுங்க இந்த லைன் வந்து x ஆக்சிஸ்க்கு கீழ இருக்குல்ல மேல இருந்தா a எழுதணும் கீழ இருந்தா minus a அவ்வளவுதான் y is equal to minus a or you can write y plus a is equal to
0. So this is the equation of directrix. The next one is number 5, equation of latest rectum LL dash. What is the equation of directrix? Y is equal to minus A. Latest rectum is here. This is the latest rectum. Mark LL dash. Y is equal to A. Or Y minus A, which is equal to 0. Everybody, Y is equal to A. So, right. Directrix of a chain in the equation of latest rectum can be put faster. If this is Y is equal to minus A, this will be Y is equal to plus A. What is number 6th one? Length of latest rectum. What is the length of latest rectum? 4a units. That's all. Next one, the type 4. Open, இங்க என்ன கரெக்ட் பண்ணுவீங்க? ஓபன் டவுன்வர்ட்ஸ், ஓபன் டவுன்வர்ட்ஸ் எழுதணும். Now what is the equation of this parabola? X square is equal to minus 4ay. X square is equal to minus 4ay. What is the coordinates of the vertex? Same, 0, 0 only. This time the focus enga irukona inge irukum. Coordinates enna solluvinga? 0, minus A, because it lies below x axis. Last time it was above x axis, illa? Right. Appo inge enna ella poringa? 0, minus A. The focus is 0, minus A nu maathikanum. Next, can you tell me what is the axis of the parabola? Same. Na sonna illa ungalku erkanave enga focus iruko ange da axis irukum appdi solliyaachu illaya. So this is the axis of the parabola. What is the equation of axis? Y axis or x is equal to 0. So third one is same. The next one is, can you tell me what is the equation of directrix? Now this time the straight line is above x axis thana. Appo enna varum? Y is equal to a. Y is equal to a, or y minus a, which is equal to 0. Next, equation of directrix vandu y is equal to a na, what will be the equation of latest rectum? Y is equal to minus a. So I can write y is equal to minus a, or y plus a, which is equal to 0. So this is the equation of latest rectum. Do you follow? Right, I hope you understand. Next, 6th one, the length of latest rectum one, the same, 4a, 4a units. So if you purujirukku nenaikiren illaya, right, all the 4 types, type 1, type 2, type 3 and type 4 ella paathaachu illa. Type 1 one, the y square is equal to 4ax, and type 2 is what? Y square is equal to, type 3 when the x square is equal to, type 4 and minus 4a. Put it. Now take note, we are going to see another results also. Results, results regarding parabola. Results regarding parabola. In the result, it is once again about type 1. Right. Point number 1 is, take down,
point number one is BF is equal to A unit. The result is that the sum is definitely used. Right? Exercise sums are worked out. And the time is very helpful. What do you mean by VF? VF is the distance between the vertex and the focus. Is exactly A unit. Now, if you want to say that, then you have to distance between the vertex and the focus. So, in the distance, the A unit. Purida. And call this point as Z. Next one, point number 2. In the distance, the A unit sonna illaya. Adhe maari in the distance enna varum? Aha, distance kekkuren. Distance engaya negative varuma? No chance. Puriyuda? Oorukala nam poram illaya distance. Tiruchiki poram vechukom. Evlo kilometer irukum? 325 kilometers irukum. நீ வந்து மைனஸ் டுவெண்ட்டி கிலோமீட்டர் மைனஸ் 300 கிலோமீட்டர் சொல்ல முடியுமா? எவ்வளோ டிஸ்டன்ஸ் எவ்வளோ தூரம் அப்படின்னா மைனஸ் சொல்லுவோம். அதாவது டிஸ்டன்ஸ் கே நாட் பி ஆல்வேஸ் நெகட்டிவ், டிஸ்டன்ஸ் எப்பவுமே பாசிட்டிவ்ல தான் இருக்கும். புரியுதா? அதை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஏ யூனிட்னா அதே மாதிரி சிமிலர்லி பை சிமெட்ரின்னு சொல்லுவோம். சிமெட்ரினா ஒரே மாதிரி, ரைட்? இது வந்து ஏ யூனிட்னா இதுவும் ஏ யூனிட் தான், ரைட்? இது என்னன்னு சொல்லுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். வாட் இஸ் திஸ் கால்டு? டைரக்ட்ரிக்ஸ். இது என்ன சொல்லுவோம்? ஸோ என்ன சொல்ல வரும் அப்படின்னா டிஸ்டன்ஸ் பிட்வீன் த டைரக்ட்ரிக்ஸ் அண்ட் லேட்டஸ்ட் ரெக்டம் வந்து எக்ஸாக்ட்லி ஏ பிளஸ் ஏ, தட் இஸ் 2a. டேக் டவுன் டிஸ்டன்ஸ் பிட்வீன் டிடி டேஷ் அண்ட் எல்எல் டேஷ் இஸ் ஈக்குவல் டு 2a யூனிட்ஸ். ஸோ டிஸ்டன்ஸ் பிட்வீன் த டைரக்ட்ரிக்ஸ் அண்ட் லேட்டஸ்ட் ரெக்டம் இஸ் எக்ஸாக்ட்லி 2a யூனிட்ஸ். நெக்ஸ்ட் வந்து you take down this one. Now please take down, it is called the general equation of parabola. General equation of parabola. இப்போ நான் சொல்லிருப்பேன் உங்களுக்கு, if the vertex is at 0, 0, the parabola is said to be in standard form. If the vertex is not at 0, 0, then we call that as general equation of the parabola. That is, it is not in the standard form. Right. If you have the same, general equation of the parabola whose vertex is not at 0, 0, whose vertex is not at origin, whose vertex is not at 0, 0. Say SAY, say at some point H, K. Say at some point H, K. So, இப்போதைக்கு வந்து வெர்டெக்ஸ் ஆஃப் த பாரபோலா வந்து என்னது? 0, 0 கிடையாது, ஏதோ ஒரு பாயிண்ட் H, K, ரைட்? இப்போ வந்து டைப் ஒன், டைப் ஒன் வந்து இந்த பாரபோலா வந்து எப்படி பாருங்க? இட் இஸ் ஓப்பன் டுவர்ட்ஸ் ரைட்டா இல்ல லெஃப்டா? ஓப்பன் டுவர்ட்ஸ் ரைட். இதோட ஜென்ரல் ஈக்குவேஷன் எப்படி இருக்கும்னா, இட் இஸ் ஆஃப் தி ஃபார்ம் ஒய் மைனஸ் கே த ஹோல் ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு 4a இன்டு எக்ஸ் மைனஸ் ஹெச். ஸோ திஸ் இஸ் த ஜென்ரல் ஈக்குவேஷன் ஆஃப் த பேரபோலா, ஓகே, ஆஃப் ஃபர்ஸ்ட் டைப். ஒய் மைனஸ் கே த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 4a இன்டு எக்ஸ் மைனஸ் ஹெச். இங்கே வந்து யாராவது உங்களை கேட்குறாங்க வச்சுக்கோ, சப்போஸ் வாட் இஸ் த வெர்டெக்ஸ் ஆஃப் த பேரபோலா அப்படின்னா நீங்கள் எப்படி சொல்லணும் தெரியுமா? சிம்பிளாக இந்த 4a க்ளோஸ் பண்ணிக்கோ. இங்கே எக்ஸ் மைனஸ் ஹெச் இருக்கு பார்த்தீங்களா? Simply you put x minus h equal to 0. Equate x minus h to 0. அதை பாருங்க, இப்படி போட்டு பாருங்க. X minus h is equal to 0. So tell me what is the value of x? H. அதே மாதிரி இந்த ஸ்கொயரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு y minus k is equal to 0 னா வாட் இஸ் y? K. அப்போ வெர்டெக்ஸ்ன்றது ஒரு பாயிண்ட் தானே, அது x, y தான் நம்ம ரெப்ரசென்ட் பண்ணுவோம். ஸோ ஹியர் வாட் இஸ் x? H. வாட் இஸ் y? அப்போ கோஆர்டினேட்ஸ் ஆஃப் த வெர்டெக்ஸ் என்ன சொல்லுவீங்க? ஹெச் கமார் அப்படி சொல்லணும். புரியுதா? ரைட். நெக்ஸ்ட் வந்து ஃபாஸ்ட் எழுதுங்க, டைப் 2. ஸோ இட் இஸ் செகண்ட் டைப். ஃபர்ஸ்ட் டைப்புக்கும் செகண்ட் டைப்புக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, ரைட் ஹேண்ட் சைடில் என்ன வரும்? ஒரு மைனஸ் வரும், அவ்வளோதான். லெஃப்ட் ஹேண்ட் சைடு சேம் தான் இல்லையா? வாட் இஸ் த செகண்ட் டைப்? ஒய் மைனஸ் கே த ஹோல் ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 4a இன்டூ எக்ஸ் மைனஸ் ஹெச். Minus 4a into x minus h. So this is the second type.
and what is type 3? Type 3 is a parabola which is open upwards. Illiya? How will you write? X minus h the whole square, which is equal to 4a into y minus k. Please remember that for all these parabolas, the vertex is not at 0, 0. Vertex original kadaiyadu. Edo or point la irukke, h, k. Puriyudha nalla unakku? Sari. Tell me what is the last type? T4 enna varum? It is x minus h the whole square is equal to minus 4a into y minus k. So all these things are called what? General equation of the parabola. Adha nee correct ah purinjukonu first. Standard equation of the parabola na vertex enga paarukom, it is at 0, 0. General equation of the parabola la vertex vandu 0, 0 la irukave irukadu.